Hello friends, welcome back to Healthy Lifestyle. இன்னைக்கு வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஓடும்போது ரொம்ப மூச்சு வாங்குதா அதை எப்படி தடுக்கிறது வாங்க அதை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். பொதுவா ஓடும்போது நம்மளோட உடலுக்கு அதிகமான அளவுல ஆக்சிஜன் தேவைப்படுது. அதே மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நாம செய்யக்கூடிய வேலைகள் கூட நமக்கு மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கு. குறிப்பா உடற்பயிற்சி செய்யும் போது வேகமா மூச்சு விட்டு அதிக அளவுல ஆக்சிஜனை உள்ள இழுத்து நம்மளோட உடல்ல தேக்கி வச்சு அதே சமயத்துல கார்பன் டை ஆக்சைடோட அளவை நம்மளோட உடல்ல இருந்து குறைக்க வேண்டியது முக்கியமான விஷயம். நம்மளோட உடலுக்கு தேவையான அளவு ஆக்சிஜன் கிடைச்சிச்சுன்னா நாம வேகமாவோ இல்ல குறைவாவோ இல்ல சாதாரண வேகத்துல கூட சுவாசிக்க தொடங்கிடுவோம். நம்மளோட தசைகள் கடுமையா உழைக்கும் போதோ இல்ல நாம வேகமா ஓடும் போது மூச்சு திணறலுக்கு ஆளாயிடும். இந்த மாதிரி ஏற்படக்கூடிய மூச்சு திணறல நாம எப்படி சரி செய்யலான்றதை பத்தி நான் இப்ப சொல்றேன். அப்படி சரி செய்ய முடியலன்னா கண்டிப்பா நீங்க ஒரு டாக்டரை பார்த்தே ஆகணும். சரி, முதலாவது வார்ம் அப் ஒர்க் அவுட். நான் எல்லா வீடியோலயுமே சொல்லிட்டு வர ஒரு விஷயம் தான் அது. வார்ம் அப் பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு ஆகணும். ஓட்டப்பயிற்சி மட்டும் இல்லைங்க, எந்த விதமான உடற்பயிற்சி செஞ்சாலும் அதுக்கு சரியான வார்ம் அப் பயிற்சி கட்டாயமா தேவைப்படுது. 10 ல 15 நிமிஷம் வரைக்கும் கை கால்களை நீட்டி மடக்கி செய்யக்கூடிய இந்த வார்ம் அப் தான் உங்களோட அடுத்தடுத்த பயிற்சியை செய்யறதுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. ஸோ ஓட்ட பயிற்சியை மேற்கொண்டீங்கன்னா நமக்கு மூச்சு திணறாம ஏற்படும்னா கண்டிப்பா நீங்க வார்ம் அப் செஞ்சாகணும். ஏன்னா வார்ம் அப் பயிற்சிகள் நம்மளோட உடலோட வெப்பத்தை அதிகரிச்சு நாம எளிதா ஓடுறதுக்கு தேவையான ஆற்றலை நமக்கு தரும். பொதுவாக குளிர்காலத்துல வறண்ட வானிலையும் குளிரும் அதிகமா இருக்கிறதால சுவாசிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். அதனால ஓட்ட பயிற்சியா இருந்தாலும் நம்ம மற்ற உடற்பயிற்சிகளா இருந்தாலும் சரியான வார்ம் அப் பயிற்சிகள் செய்யறது ரொம்ப அவசியமா இருக்கு. சுவாச பயிற்சியை மேற்கொள்ளணும். நாம ஓடும்போது நம்மளோட உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் நம்மளோட நுரையீரல் தேவையான அளவு வச்சிருக்குன்றதை நாம தான் உறுதிப்படுத்தி ஆகணும். அதுக்கு தேவையான சுவாச பயிற்சிகளை செய்யலாம். இதயம் சம்பந்தமான பயிற்சிகளை செய்யும் போது நாம மிகவும் மெல்லோட்டமா சுவாசிச்சா நமக்கு மூச்சு திணறல் ஏற்படதான் செய்யும். அதனால முறையான சுவாச பயிற்சிகள் செஞ்சுட்டு வந்தா நம்மளோட நுரையீரல் உடலுக்கு தேவையான அளவு ஆக்சிஜனை தேக்கி வைக்கிறதுக்கு உதவி செய்யும். மிகவும் முள்ளிழுத்து மூச்சு விடுறது, மூக்கோட ஒரு துவாரத்தின் வழியா காற்றை இழுத்து மறு துவாரம் வழியா காற்றை வெளியே விடுறது, அப்புறம் நாடி ஜோசனான்னு சொல்லக்கூடிய மூக்கின் வழியா காற்றை இழுத்து உதடுகளை சிறிதளவு திறந்து அது வழியா காற்றை மெதுவா வெளியில விடுறது, இந்த மாதிரி சுவாச பயிற்சிகளை கூட நீங்க செய்யலாம். இது எல்லாமே மூச்சு திணறல் ஏற்படாம உங்களை பாதுகாக்கும். நாம உடற்பயிற்சிகள் செய்யும் போது அந்த பயிற்சிகளோட ஒன்றிணைஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தாளத்தோட மூச்சு விடலாம். அந்த மாதிரி தாளத்தோட சுவாசிக்கும் போது நம்மளோட உடல் அதிகமான ஆக்சிஜனை எடுத்துக்கும். அதே நேரத்துல நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய அழுத்தமும் குறையும். அதனால ஓடும் போது 3:2 என்ற சுவாசிக்கக்கூடிய பயிற்சியை கடைபிடிக்கலாம். அதாவது ஓடும் போது 3 காலடிகள் வரைக்கும் மூச்சை இழுத்து 2 காலடிகள் வரையும் மூச்சை வெளியில விடுறது தான் இந்த 3:2. இந்த மூச்சு பயிற்சியை நம்மளோட ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம். ஓடும்போது அதிகமா ஆக்சிஜன் தேவைப்படுறதால மூக்கு வாய் மூலமா சுவாசிக்கலாம். நம்மளோட உடல்ல உத்வேகத்தோட வச்சிருக்கிறதுன்றது சிறப்பான ஒண்ணுதான். அதுக்காக அளவுக்கு அதிகமா உடற்பயிற்சிகளை செய்யறது தவிர்த்தாகணும். அந்த மாதிரி செய்யறதால நம்மளோட உடல் ஆரோக்கியம் கெடுறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அதனால ஓடும்போது மூச்சு திணறல் ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா ஓடக்கூடிய வேகத்தை நல்லா குறைச்சிட்டு மூச்சை இழுத்து விடணும். மேலும் ஓட்டப்பயிற்சிகளுக்கு இடையிடையே 1 மினிட்ல இருந்து 2 மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுக்கலாம். திரும்பவும் நம்மளோட ஓட்டப்பயிற்சி தொடங்குறது ரொம்பவே நல்லது. மேலும் ஓட்டத்தை தொடங்கின உடனே வேகத்தை அதிகரிக்காம கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கணும். அதே போல மூச்சு திணறல் ஏற்படாம பாதுகாக்கிறதுக்கு இதுவும் முக்கியமான விஷயம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க ரன்னிங் போறவரா இருந்தீங்கன்னா உங்களோட உடல்நிலையை சரி பார்த்துக்கோங்க. ஓடும்போது நம்மளோட உடல் எந்த நிலையில இருக்குதுன்றத கண்டிப்பா கவனிச்சாகணும். ஏன்னா உடலை சரியான நிலையில வச்சுக்கிட்டு ஓடுனா மட்டும்தான் சுவாசிக்கிறதுக்கு தடையா இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளையும் சீராகும். குறிப்பா உடலை சரிவாவோ இல்ல சாய்வாவோ வச்சுக்கிட்டு ஓடுனா நம்மளோட நுரையீரல் சரியா சுவாசிக்கிறத தடை செஞ்சிடும். அதனால நாம ஓடும்போது நம்மளோட தோள்கள் பின்புறம் இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அப்போதான் நம்மளோட உடலுக்கு தடையில்லாத ஆக்சிஜன் கிடைக்கும். மூச்சு திணறலும் நமக்கு ஏற்படாது. இந்த வீடியோல நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்றது மூலமா ரன்னிங் போற உங்களுக்கு மூச்சு திணறல் பிரச்சனையை சீக்கிரத்துல குறைச்சிடலாம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது மூலமா நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா நோட்டிபிகேஷனா வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.